ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பால்சம் ஃப்ளவர்ஸ் பார்க்கும்போது ஒரு சின்ன ரோஜாப்பூ மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய கலர்ஸில் பார்க்கவே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும் உங்கள் கார்டனில் இருக்கும்போது. தமிழில் பார்த்திங்கன்னா காசி தும்பை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த செடிகளை. ரொம்பவே அழகான பூக்கள், நிறைய நிறங்களில் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். நல்ல டபுள் ஷேட்ஸ்லலாம் இதெல்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். ரோஜா பூவை விட அழகுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு அழகாக இருக்கும். பூக்கள் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்டல்ஸில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அதுவுமே பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும். ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு வித அழகாக ரொம்பவே அட்ராக்ட் பண்ணும் உங்கள் கார்டனில் இருக்கும்போது. கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் க்ரோ பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய கலர்ஸில் பியூட்டிஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய பால்சம் பிளான்ட்டை உங்கள் கார்டனில் க்ரோ பண்ணுங்கள்.